வணக்கம். கதவு மீடியா செய்திகளுக்காக மதுசினியுடன் நான் டொனிட்டா. வாழைச்சேனை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் டெங்கு நோய் ஒழிப்பு திட்டம் வாழைச்சேனை சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் தேவராஜ முதலி ஸ்டீவ் சஞ்சீவ் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதற்கமைய வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவில் டெங்கு நுளம்பு குடம்பிகள் காணப்படுகின்ற இடங்களை அடையாளப்படுத்தி மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டன. அத்துடன் வீட்டு வளாகம் பரிசோதனை செய்து கிணற்றுக்குள் மீன்கள் போடப்பட்டு டெங்கு புகை விசிறல் நடவடிக்கையும் இடம்பெற்றது. இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 508 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் தேவராஜ முதலி ஸ்டீவ் சஞ்சீவ் இதன்போது தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. கோவிட்-19 பரவலை தடுக்க முறையான சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றாத 50 பேருந்துகளின் அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்தும் தெரிவித்த அவர், சில டிப்போக்களில் 1-2 பேர் கோவிட்-19 தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் நாம் சாரதிகள், நடத்துனர்கள் என 68 பேரை தனிமைப்படுத்த வேண்டியிருந்தது. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றுகின்றன. 90% தனியார் பேருந்துகளும் அந்த ஆலோசனைகளை பின்பற்றுகின்றன. இதேவேளை சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றாத பேருந்துகளை அடையாளம் காண்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மகாவலி அதிகார சபை என்பது சிங்களவர்களை மட்டும் வாழ வைக்கின்ற, தமிழர்களை அழிக்கின்ற அமைப்பா என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், மயிலத்தமடு மாதவனை பகுதியில் 8000 ஏக்கர் காணி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சிங்கள விவசாயிகள் என்று சொல்பவர்களால் பலவந்தமாக காணிகள் பிடிக்கப்படுகின்றன. திடீரென வந்து ஒரு பகுதியினை பிடித்து தங்களுடைய பகுதி என்று பிரகடனம் செய்கின்றார்கள். பின்னர் பண்ணையாளர்களிடம் 3 நாட்களுக்குள் இந்த பகுதியை விட்டு செல்ல வேண்டும் என மிரட்டுகிறார்கள். இந்த அச்சத்தின் காரணமாக பண்ணையாளர்கள் அவ்விடங்களை விட்டு வெளியேறுகின்றார்கள். இதன் பிற்பாடு அக்காணியை துப்புரவு செய்கின்றார்கள். இதற்கு மகாவலி அதிகார சபை முழுமையான துணை நிற்கின்றது. மகாவலி அதிகார சபைக்கு உலக வங்கி நிதி உதவி வழங்கி வருகின்றது. உலக வங்கி மகாவலி அதிகார சபைக்கு நிதி உதவி வழங்கி இங்கு இனவாத அடிப்படையிலேயே தமிழர்களை அழைத்து தமிழர்களுடைய பொருளாதாரத்தினை அழித்து சிங்கள பேரினவாத குடி பரம்பலை ஏற்படுத்துவதற்கு நான் துணை போகின்றார்களா என்ற கேள்வியை கேட்க விரும்புகிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தில் கோவிட்-19 தொற்றாளர்களின் எண்ணிக்கை 1740 அதிகரித்துள்ளதாக மத்திய மாகாண சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாகாணத்தின் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவாக 1076 பேர் இதுவரை தொற்றாளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் 538 தொற்றாளர்களும், மாத்தளை மாவட்டத்தில் 126 தொற்றாளர்களும் இனம் காணப்பட்டுள்ளனர். நல்லூர் பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர் ப. மயூரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்யும் விசேட அமர்வு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் பேட்ரிக் நிரஞ்சன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. தவிசாளர் வேட்பாளராக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் கு. மதுசூதனும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ப. மயூரனும் முன்மொழியப்பட்டனர். தொடர்ந்து வாக்கெடுப்பு பகிரங்கமாக நடைபெறுவதா அல்லது ரகசியமாக நடைபெறுவதா என உறுப்பினர்களிடத்தில் வாக்கெடுப்பு இடம்பெற்றது. சபை உறுப்பினர் அனைவரும் பகிரங்க வாக்கெடுப்பு கோரியதால் தவிசாளர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. 20 உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கும் நல்லூர் பிரதேச சபையின் 8 உறுப்பினர்கள் மதுசூதனுக்கு ஆதரவாகவும் 10 உறுப்பினர்கள் மயூரனுக்கு ஆதரவாகவும் வாக்களித்தனர். அத்துடன் 2 உறுப்பினர்கள் சபை அமர்வில் கலந்து கொண்டிருக்கவில்லை. இதனால் 2 மேலதிக வாக்குகளால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் மயூரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தர்மத்தின் பிரகாரம் மக்களுக்கு சரியானதை சொல்லிக் கொடுக்குமாறு சகல மத தலைவர்களிடமும் ராஜாங்க அமைச்சர் இந்திக்கு அனுருத்த வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவிட்டினால் காப்பாற்ற முடியாதோரின் சடலங்களை எரிப்பதற்கு எதிராக கதைத்து கடும் போக்காளர்களுக்கு நாட்டினுள் இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இவ்விடயங்களை தமது தர்மத்தின் பிரகாரம் மக்களுக்கு சரியானதை சொல்லிக் கொடுக்குமாறு சகல மத தலைவர்களிடமும் நாம் வேண்டிக் கொள்கின்றேன். அவ்வாறு செய்வதால் நாட்டில் இல்லாத ஒன்றை இருப்பதாக பாசாங்கு செய்ய அரசியல்வாதிகளுக்கு முடியாது என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய சூழ்நிலையில் நாளைய தினம் தீர்மானமிக்க நாளாக அமைந்துள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹன தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் தெரிவித்த அவர், நாளைய தினம் தீர்மானம் மிக்கதாகும். பண்டிகை நிகழ்வுகளை நாளைய தினம் குடும்பத்தாருடன் மாத்திரம் மட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். பொது போக்குவரத்து மற்றும் கொழும்பிலிருந்து வெளியேறும் பேருந்துகளில் நாளை மீண்டும் அதிகாரிகள் சிவில் உடையில் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் அருவியாற்று பாலத்தில் குளிப்பதற்காக குதித்து காணாமற் போன கிராம அலுவலகரை தேடும் பணி 2வது நாளாக இன்றும் இடம்பெற்றுள்ளது. 4 கிராம அலுவலகர்கள் உள்ளடங்கலாக 6 பேர் நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் அருவியாற்று பாலத்தின் அடியில் சமையல் செய்து வருட இறுதி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆற்றில் குளிக்கும் போது போதையில் இருந்ததாகவும் குளித்த இடத்தில் மது போத்தல்கள் சமைத்த உணவுகளும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது கிராம சேவகர்கள் ஆற்றில் குளித்த போது ஒரு கிராம சேவகர் காணாமற் போனதோடு ஏனையவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். காணாமற் போன கிராம சேவையாளர் நானாட்டன் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தோமஸ்புரி பிரிவில் கிராம சேவையாளராக கடமையாற்றும் 26 வயதுடைய ஜனார்த்தனன் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரை தேடும் பணிகள் 2வது நாளாக இன்றும் இடம்பெற்றுள்ளது. எனினும் இன்றைய தேடலின் போது அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தொடர்பாக எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மாகாண சபை தொடர்பில் நாங்கள் தனியாக ஒரு முடிவை எடுக்க முடியாது. இது குறித்து நாங்கள் இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டும். இல்லையெனில் நாங்கள் மீண்டும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்துடன் மாகாண சபை தேர்தலில் தேர்தல் முறையை திருத்துவதும் அவசியம். புதிய தேர்தல் முறையின் கீழ் தேர்தலை நடத்துவது மிகவும் சாத்தியமானது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மகர சிறைச்சாலை சம்பவத்தில் காப்பாற்ற முடியாமல் போன மேலும் 4 சடலங்களை தகனம் செய்யுமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேற்படி விவகாரத்துடன் கூடிய வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் புத்திக ஸ்ரீ ராகவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மகர சிறைச்சாலை சம்பவத்தில் காப்பாற்ற முடியாது போன 11 பேரில் 3 இறுதி பரிசோதனைகள் இன்று இடம்பெற்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் அடக்கம் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 4 கொரோனா தொற்றாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் மண் மற்றும் கனியவள சுரண்டல்களை சட்ட ரீதியாக அணுகுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றது. மன்னார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பின் ஏற்பாட்டில் மன்னார் பிரஜைகள் குழுவின் அனுசரணையில் சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தினால் இன்று முற்பகல் 10 மணிக்கு மன்னார் வாழ்வுதயம் கேட்போர் கூடத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் மன்னார் மாவட்ட எல்லை பகுதிக்குள் அரசு அனுமதியுடனோ அரசு அனுமதி இன்றியோ சட்ட ரீதியாகவோ சட்ட முரணாகவோ மண் அகழ்வு மேற்கொள்ள அனுமதிக்க போவதில்லை என தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மன்னார் மாவட்டத்தில் கடந்த வருடங்களில் ஆஸ்திரேலிய நிறுவனத்தினால் இடம்பெற்றுள்ள கனியவள ஆய்வு செயற்பாடு தொடர்பாகவும் அவற்றை கையாள்வதற்கான அணுகுமுறைகள் தொடர்பாக கனிய அகழ்வை தடுப்பதற்கான பல்வேறு தெளிவுபடுத்தல்களும் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், சூழலியலாளர்கள், பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கனியவள ஆய்வு மற்றும் அகழ்வுக்கு எதிராக நேற்றைய தினம் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.